ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜர் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய டீசல் என்ஜின் ஜென்ரேட்டருடைய டர்போ சார்ஜர் செட்டப்பு. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து லூப்ரிகேஷன் ஆயில் ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு லைன் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து எக்ஸாஸ்ட் லைனுடைய லைனு. இது வந்து டர்போ சார்ஜர் செட்டப்பு. டர்போ சார்ஜர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் ஏரை வந்து கம்ப்ரெஷன் பண்ணி இன்ஜினுக்கு வந்து அனுப்பும். ஏன்னா நம்மளுடைய இன்ஜினுடைய ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக் ஆப்ரேஷன். ஒன்று வந்து ஏர் இன்டேக்கு, அப்புறம் வந்து கம்ப்ரெஷன், அப்புறம் வந்து பவர் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் வந்து எக்ஸாஸ்ட்டு. எக்ஸாஸ்ட்லேருந்து போகக்கூடிய கேஸஸ் வச்சு தான் வந்து டர்போ சார்ஜர் வந்து ரன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டர்போ சார்ஜர்லேருந்து ஜென்ரேட்டர்லேருந்து வரக்கூடிய எக்ஸாஸ்ட் வரக்கூடிய கேஸ் ஃப்ளோ வச்சு இங்கே வந்து நம்ம கப்பல் பண்ணியிருப்பாங்க. இந்த டர்போ சார்ஜர் சுற்றும் போது என்ன ஆகுனா நம்மளுடைய ஏர் ஃபில்டர் வழியாக வந்து ஏர் நல்லா சக் பண்ணி நமக்கு இன்ஜினுக்கு வந்து கம்ப்ரெஷன் ஃபோர்ஸாக வந்து அனுப்பும். அப்போ என்னென்னா நம்மளுடைய இன்ஜினுக்கு போகும்போது என்ன ஆகுனா நம்மளுடைய வந்து ப்ராசஸ் வந்து ஏர் வந்து இன்டேக் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்ப்ரெஷன் அப்போ என்ன ஆகுனா நமக்கு ஏர் வந்து கம்ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நமக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட்டில் வந்து ஃபியூல் வந்து படும்போது நமக்கு வந்து பர்ன் அவுட் ஆகி நம்ம இன்ஜின் வந்து ரன் ஆகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்